ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவின் நெற்றி பொட்டை தொட்ட உனக்காகவே எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். இன்று இரவோடு இரவாகவே உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நாளை விடியலை உனக்கான நல்விடியலாக மாற்றி காட்டுறேன் என் செல்லமே. எப்போதும் யார் நல்லா இருந்தாலும் அவங்கள பார்த்து பொறாமப்படாமல் அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் கிடைச்ச வெற்றி தான் அதுன்றத நீ ஏற்றுக்கொள்ள தயாராகு. அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நல்ல மனசோட மகிழ்ச்சியோட வாழ்த்த முடிஞ்சாலே அது உன் வாழ்க்கைக்கு நன்மையாக வந்து சேரும். அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீயும் நிச்சயம் நல்லபடியாக இருப்பாய் என் செல்லமே. எல்லாரும் எல்லா விதத்திலும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு நீ நினைக்கும்போது உனக்கான அனைத்தையும் நீ சிறப்பாக பெற்று நிம்மதியாக வாழ்வதற்கான வழிகளை இந்த சாயப்பா உனக்கு காட்டுவேன். சில நேரங்களில் உன்னை சுற்றி என்ன நடக்குது நீ யோசிக்கிறதுக்கு முன்பாகவே எல்லாமே நடந்து முடிகிறதல்லவா. சில பிரச்சனைகள்லேருந்து நீ வெளிவர முடியாமல் தவிப்பதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் சிக்கல்கள் அனைத்திலும் இருந்தும் உன்னை விடுவிச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே நினச்சி நீ மனசுடைஞ்சி நிற்கதியாக நிற்கும் போது உன் கரங்களை இறுக்கமாக பற்றியவன் இந்த சாயப்பா நான் அல்லவா. நிச்சயமாக எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் கூடவே இருப்பேன். நிழலாக உன் கூட இருப்பனே தவிர ஒருபோதும் உன்னை தனியாக தவிக்க விட்டுட்டு நான் ஓடி போயிட மாட்டேனேன்னு செல்லமே. இப்போதைக்கு உன் மனசுக்கு அன்பு காட்ட ஒருவர் தேவை. அதனால தான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட நானே உன்னை தேடி வந்து அன்பாக அக்கறையாக பேசி உனக்காக நான் இருக்கேன்னு தைரியம் கொடுக்க வந்திருக்கேன். எப்போதுமே ஏதாவது ஒரு வேலையில் உன் மனசை ஈடுபடுத்திக்கிட்டே இருந்தாதான் தேவையற்ற சிந்தனைகள் உனக்குள்ளே வராது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அன்பற்ற வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்படாமல் மனசை தைரியமாக வச்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உன் மனசை புரிஞ்சுக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வேதனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி புலம்புகிறாய் அல்லவா. அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் மனபாரங்கள் அனைத்தையும் குறைச்சி உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைக்கிறேன் என் செல்லமே. என்னதான் நீ மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் மீது உன் கவனத்தை செலுத்தினாலும் அதையும் தாண்டி சில சமயங்களில் உன் மனசை கஷ்டப்படுத்திய கெட்ட விஷயங்கள் உனக்கு ஞாபகத்துக்கு வந்து உன்னை தனிமையில் தவிக்க விடுறத நான் பார்க்குறேன். என்ன நடந்தாலும் காலம் அனைத்தையும் சரி செய்யும்ன்றதை புரிஞ்சுக்கோ. உன் காயத்துக்கு மருந்து போட்டு உன் வலிகளை நான் ஏந்தி கொண்டு உனக்கான நல்லதை அனைத்தையும் நிச்சயமாக செஞ்சு கொடுக்குறேன். காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறி நீ இழந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அளவில்லாமல் அனுபவிக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போது உனக்குள்ள பயமும் குழப்பமும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா. இது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கேள்விகளுக்கு பதில் கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன். யாராவது உன்கிட்ட வம்பு வழக்கு சண்டை பிரச்சனைன்னு வந்தாலும் அதை தவிர்த்து மௌனமாக இருக்க பழகிக்கோ. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் கூடிய சீக்கிரம் நிச்சயம் கிடைச்சே தீரும். நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே மேற்கொண்டு எந்த சிக்கலும் உன் வாழ்க்கையில் வராமல் இந்த சாயப்பா நான் பார்த்துக்குவேன். உன் மகிழ்ச்சி இனி நிரந்தரமாக உன் கைகளிலேயே இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் குடும்ப உறுப்பினரிடமோ அல்லது மற்றவங்க கிட்டேயோ போய் வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, குறையாக இருக்குன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காம அதை என்கிட்ட ஒப்படைச்சிடு. இழந்த மகிழ்ச்சியெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என் செல்லமே. நீ எப்போதும் மௌனமாகவும் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கோ. அதன் மூலமாக உன்னுடைய மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். எல்லா நாளும் இனி உனக்கு நல்ல நாளாக சந்தோஷ நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எடுக்கிற முடிவுகள் அனைத்தையும் உனக்கு நன்மையாகவே முடியும்படியும் உன் மனக்குழப்பமும் வேதனைகளும் மறைந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ எடுத்த முடிவுகள் தவறாக இருக்கும்படியும் அதன் மூலமாக உனக்கு கஷ்டங்கள் வரும்படியும் நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேனேன்னு செல்லவே. நான் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போயிடுவன்ற பயமே உனக்கு வேண்டாம்.
அவசரமாக கோபப்பட்டு அடிக்கடி கோபப்பட்டு நிம்மதி இழந்து நீயே பிரச்சனையை உருவாக்கி கொள்ளாதே. முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களிலும் எல்லாரிடமும் கோபத்தை தவிர்த்து நிதானமாக நடந்து கொள்ள பழகு. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சிலர் எப்போதுமே உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய நல்லவர்கள்ன்றதை யோசிக்க வேண்டாம். யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்றதை சொல்ல முடியாது. அதனால் நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போது நீ எதை நினச்சி வருத்தப்படுற சோகமாக இருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்வழியை காட்டுவதற்காகவே என் நெத்தி பொட்டை தொடச் சொன்னேன். உன் கவலைகள் எல்லாம் தூசாக பறக்கப் போகுது. நீ தைரியமாக இருந்தீனா இனி வரும் காலத்தை உனக்கு நல்ல காலமாக உருவாக்கி கொடுப்பேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நீ நல்லபடியாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு உண்டான வழிகளையும் நான் உருவாக்கி தருவேனேன் செல்லமே. யாருக்குமே நீ துன்பம் நினைக்கலைனாலும் உனக்கு துன்பம் மேலே துன்பமும் பிரச்சனைகளும் வர்றது எனக்கு தெரியும். இதற்கு முற்பிறவிகளிலும் நீ செய்த கர்ம வினையின் தாக்கமும் ஒன்றாய் சேர்ந்து உன்னை பாடாய்படுத்தினாலும் இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாரு. நீ பொறுமையாக இருந்தாலே எல்லாத்தையும் தீர்த்து சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துருவேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோடு பொறுமையை கடைப்பிடி. கண்டிப்பாக முடிவை உனக்கு சாதகமான ஆக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்க்கிறதுக்காக நீயும் என்னென்னவோ முயற்சி செஞ்சு முடியாமல் இப்போ மனம் வாடி போய் இருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது. அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். தீராத பிரச்சனையும் உன் தீர்க்கமான பக்தியின் மூலமாக சரியாகி இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீதான் உலகம்னு உன்னையே நம்பி வாழும் உறவுகளை ஏமாத்துனா அதை 1000 முறை அவங்க முதுகில் குத்துனதுக்கு சமமாகும். யார் உன் மீது அன்பு வச்சாலும் யார் உன் மேலே நம்பிக்கை வச்சாலும் பாசம் வச்சாலும் சரியான புரிதலோட உறவை மேம்படுத்த கற்றுக்கோ. யாரிடமும் தவறாக நடந்து கொள்வதோ பொய்யாக வாழ்வதோ யார் நம்பிக்கையும் குலைப்பதோ வேண்டாம் என் செல்லமே. நல்ல மனசோட எல்லாருடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமாக நல்ல பிள்ளையாக நீ வாழும்போது இந்த சாயப்பா கண்டிப்பாக உன்னை தலை நிமிர்ந்து உறுதியோட வெற்றியோட வாழ வைப்பேன். என் கரங்களை பிடித்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையான உன் கையை பிடிச்சி உன் தடைகளை அகற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் மகிழ்விக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய கடமை. நீ கேட்காதது எல்லாம் நான் உனக்காக கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். நீ கேட்ட ஆசையையும் உனக்காக நிறைவேற்றி உன் வாழ்விற்கான வெற்றியையும் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். அமைதியாக முன்னேற தெரிந்தவரை இந்த உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாது. பெருசாக அலப்பறை பண்ணுறதை விட அமைதியாக மன வலிமையோட தெளிவோட உன் வேலைகளை நீ செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி உனக்கு பெரிய அளவில் வந்து சேர்ந்தே தீரும். சத்தமாக பேசுகிறதால வெற்றி கிடைக்காது. சும்மா சாதாரணமாக சுலபமாக செயல்படும் மனசுக்கு தான் வெற்றி கிடைக்கும். உன் திட்டங்கள் எதையும் யாரிடமும் வாய்விட்டு சொல்லாமல் அமைதியாகவே உனக்கான காரியத்தில் களமிறங்கி சாதனை புரிய தயாராகு. நீ என்ன செய்ய போகிற, உன் வாழ்க்கைக்காக நீ என்னென்ன திட்டம் போட்டு வச்சிருக்கன்றத யாருக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை வழி நடத்தவும் வாழ வைக்கவும் இந்த சாயப்பா இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ செய்த முயற்சிகள் அனைத்துக்கும் சேர்த்து நான் உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன் வெற்றியே உன்னுடைய மௌனத்தின் மூலமாக வந்து சேரும். இனிமேல் நீ ஜெயிக்கிறதையும் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதையும் யாராலும் தடுக்க முடியாது. நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன். கடந்து முடிஞ்ச கஷ்ட காலங்களை எல்லாம் இனிமேல் நீ யோசிக்காம உன்னை வலிமையுள்ள தைரியமுள்ள ஆளாக மாற்றிக்கிட்டு மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் முன்னேற்றத்தோடு கூடிய வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராய்க்கோ என் தங்கமே.